Hi all. இப்போ நான் உங்ககிட்ட காமிக்க போறது எங்க Adrenaline Automotiveல இந்த ரெண்டு ஸ்கோடா கார்ஸோட ரீஸ்டோரிங் தான். இந்த ரெண்டு வண்டிங்களோட யூனிக் விஷயங்கள் பாத்தீங்கன்னா நார்டோ கிரே இஸ் ஒன் ஆஃப் த ஸ்பெஷல் யூனிக் பெயிண்ட் கலர் ஆஃப் ஸ்கோடா. சீட் கவர்ஸ், ரூஃப் எல்லாமே மாத்திருக்கோம். அண்ட் இன்டீரியர் பிளாஸ்டிக்ஸ் வந்து கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணி பெயிண்ட் பண்ணியிருக்கோம். இந்த வண்டி வந்து மார்க் 3 நார்மல் ஸ்கோடாவை விஆர்எஸ் கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். ஒரு விஆர்எஸ் காருக்கு ஹெட்லைட்ஸ் தான் டிஃப்ரெண்ட். ஸோ இது எக்ஸிஸ்டிங் லைட்டே தான் யூஸ் பண்ணி நாங்கள் கோடிங் அண்ட் மேப்பிங் பண்ணியிருக்கோம். அண்ட் ஃப்ரண்ட் கிரில்ஸ் மாற்றிருக்கோம், கர்ட்டிங்ஸ் மாற்றிருக்கோம். அண்ட் தென் ஃபிளாட் பாட்டம் ஸ்டேரிங் வீல்ஸ் பண்ணியிருக்கோம். ஸ்கோடா விஆர்எஸோட பம்பர் ப்ளஸ் அதோட டிஃப்யூசர்ஸ் போட்டு எக்ஸாக்டா ஒரு விஆர்எஸ் எப்படி இருக்கும் அந்த காப்பி பண்ணியிருக்கிறோம். அண்ட் இது விஆர்எஸ்ங்கிற ஸ்போர்ட்ஸ் எடிஷனுங்கிறதுனால நாங்கள் இதில் இசியூ அண்ட் டிசியூ ரீமேப் பண்ணியிருக்கோம் ஸ்டேஜ் 1. இந்த கார் வந்து ஸ்கோடாவோட ஒன் ஆஃப் த ஓல்டஸ்ட் எடிஷன் சொல்லலாம். பர்டிகுலராக இதோடைய ரீப்ளேஸ்மெண்ட் பார்ட்ஸ் எல்லாமே ஓஎம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆஃப்டர் மார்க்கெட்ஸ் கிடையாது. ஹெட்லைட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே ஜெர்மனிலேருந்து தான் இம்போர்ட் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு யூனிக்கான பாயிண்ட் என்னன்னா லேட்டஸ்ட் ஸ்கோடாவோட அப்டேட்டட் லோகோ தான் போட்டிருக்கோம். இன்ஃபேக்ட் அதை நீங்கள் இந்தியாவில் எந்த ஸ்கோடா கார்லையும் பார்த்துருக்க மாட்டீங்க. காரில் இருக்கிற முக்கியமான ஹைலைட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த காரோடைய டோர் பேட்ஸ் அண்ட் டோர் ஹேண்டில்ஸ்லையும் டிப்பிங் பண்ணியிருக்கோம். ஸோ அது ரொம்ப யூனிக்காக தெரியும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஆம்பியன்ட் லைட்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். ஸோ வண்டி உள்ள ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் ரொம்ப என்டர்டெய்னிங்காகவும் இருக்கும். வெளியில் இருக்கிற நாய்ஸஸையும் என்ஜின் நாய்ஸஸையும் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக வண்டி ஃபுல்லாகவே டோர் டேப்பிங் பண்ணியிருக்கோம்.